சிராசிஸ் என்ற பிரச்சனையால இரத்த ஓட்டம் பாதி அந்த 1.5 லிட்டர் பிளட்டால அந்த லிவர் மூலமாக சிஸ்டத்துக்குள்ள போக முடியாம தடுமாறி இயற்கையிலேயே புது புது இரத்த குழாய்கள் உருவாகும். அந்த புது இரத்த குழாய் உருவாகிறதன் காரணமாக சிம்டம்ஸ் ஏற்படும். சரிங்களா? இந்த இரத்த வாந்தின்றது அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இந்த இரத்த வாந்தி காரணமெல்லாம் இந்த புது இரத்த குழாய்கள் உணவு குழாயில் இருக்கிறதால தான் சில சமயங்களில் வெடிச்சு இரத்த ஏறும். பேக் ப்ரெஷர் ஜாஸ்தியாயிரும். இரத்த ஓட்டம் சரியா இல்லாததால வயிறுல நீர் வைக்கிறது, காலில் நீர் வைக்கிறது, கல்லீரல் லிவர், மண்ணீரல்ன்றது ஸ்பிளீன். ஸ்பிளீன் டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா வீங்கிற ஒரு நார்மல் கையை மூடி வைக்கக்கூடிய கை, அந்த பாம், ஃபிஸ்ட் ஆஃப் த பாம் தான் ஸ்பிளீனுடைய சைஸ். ப்ரெஷரால ஸ்பிளீன் கேன் பிகம் சைஸ் ஆஃப் அ ஃபுட்பால். அதாவது ஒரு ஃபுட்பால் வாலிபால் சைஸை கூட பெருசாக கூட ஸ்பிளீன் ஆகலாம். அந்த அளவுக்கு பேக் ப்ரெஷரால் இரத்த ஓட்டத்தோடைய ஃப்ரீயாக முடியாததன் காரணமாக பேக் ப்ரெஷரால் ஸ்பிளீன் அவ்வளோ பெருசாக ஆகலாம். அதனால் நிறைய சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் ஏற்படும்.